அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஏழைகளின் முந்திரின்னு சொல்லக்கூடிய வேர்க்கடலை வச்சுட்டு 5 நிமிஷத்தில் பீனட் பட்டர் ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பீனட் பட்டர் நீங்கள் வெளியில் வாங்குறதா இருந்தால் குறைஞ்சது 200 ரூபா இல்லாமல் வாங்க முடியாது. இதுவே நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் 30 ரூபா 40 ரூபாக்குள்ளே செலவு முடிஞ்சிடும். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம இந்த பீனட் பட்டரை ரொம்ப ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இந்த பீனட் பட்டர் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேன் இல்லாட்டி கடாய் எடுத்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையும் சேர்க்கலாம், வறுத்த வேர்க்கடலையும் சேர்க்கலாம். பட் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வேலை சீக்கிரமாக முடியும். வறுக்காத வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப நேரம் வறுத்துட்ருக்கணும். இதை மீடியம் ஃப்ளேமில், அதாவது வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கிற மாதிரி ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப அங்கங்கே பிளாக் மார்க் தீஞ்சு போகிற மாதிரிலாம் நம்ம ரோஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போது இந்த வேர்க்கடலை ரோஸ்ட் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையோட தோலை நம்ம ரிமூவ் பண்ணணும். நீங்கள் ஒன்று ஆற வச்சுட்டு தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த தோல் ஈஸியாக உரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கையெலாம் வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி மேலே இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஈஸியாக தோலை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது வேர்க்கடலையோட தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்குன்னு 1-2 இருந்துச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. கருப்பாக சொத்தையாக அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துருங்க. இப்போது இந்த வறுத்த வேர்க்கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டு மூடி போட்டு பல்ஸ் மோடில் ஃபஸ்ட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். நீங்கள் ஸ்பூனை வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இனிப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். தேன் இருந்துச்சுன்னா தேன் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இனிப்பே வேண்டான்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துருக்கேன். தேனை சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு பல்ஸ் மோடில் நம்ம திருப்பி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி தெரியுது பார்த்திங்களா. ஸோ நம்ம என்ன பண்ணணும், திருப்பியும் அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே கொண்டு நல்லா அந்த ஸ்பூனை வச்சு ஒரு மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு திருப்பி பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஒரே தான் போட்டு அடிக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு தான் நீங்கள் செய்யணும். இப்போது இது 3ஆவது வாட்டி நம்ம பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துருக்கோம். முன்னே இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. எவ்வளோ சூப்பராக அப்படியே ரெடி ஆகிட்டே வருது பீனட் பட்டர். இப்போது நம்ம ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு திருப்பியும் பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கணும். இப்போ முன்னே இருந்ததுக்கு இப்போ நல்லாவே வேர்க்கடலை அந்த எண்ணெய் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ திருப்பியும் ஒரு வாட்டி பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம பீனட் பட்டர் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஹெல்த்தியான பீனட் பட்டர் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதில் நம்ம எண்ணெய்லாம் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா வேர்க்கடலையிலே அந்த எண்ணெய் பசை விடும். ஸோ அதுவே நமக்கு போதுமானது தான். சூப்பரான பீனட் பட்டர் 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். இந்த பீனட் பட்டரை ப்ரெட்டு, சப்பாத்தி, அப்புறம் ஆப்பிள் கட் பண்ணி அதில் பீனட் பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின்லாம் ஆகணும்னா இந்த பீனட் பட்டர் ரெகுலராகவே பால்லையோ இல்லாட்டி எதுலையாச்சும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். இந்த பீனட் பட்டரை நல்லா சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, கெடாமல் நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பீனட் பட்டர் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.